ஒரு காலத்துல ஒரு பசுமை நிறைந்த காட்டுல ஒரு சின்ன பேராசை பிடிச்ச குரங்கு இருந்துச்சு. ஒரு நாள் அந்த குரங்கு நிறைய பீனட்ஸ் இருந்த ஒரு பானைய பார்த்து, இத நான் யாருக்குமே தரமாட்டேன், எல்லாத்தையும் நானே சாப்பிடுவேன்னு நினைச்சுச்சு. அது எல்லா பீனட்ஸையும் ஒன்னு விடாம சாப்பிட்டுச்சு. யாருடனும் பகிரல. கொஞ்ச நேரம் கழிச்சு குரங்குக்கு வயிறு வலி வந்து உடம்பு சரியில்லாம ரொம்ப சோகமா உட்காந்துச்சு. கொஞ்சமா சாப்பிட்டு மத்தவங்களோட பகிர்ந்திருந்தா நல்லா இருந்திருப்பேனேன்னு குரங்கு நினைச்சது. அப்போ அந்த குரங்கு ஒரு நல்ல பாடம் கற்றது. பேராசை நல்லதில்ல, பகிர்ந்தாதான் சந்தோஷம். Like and subscribe for our videos.